பூபி குட்டிக்கு நீச்சல் அடிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா அவனுக்கு நீச்சலே தெரியாது. அந்த நேரத்துலதான் நீச்சல் தெரிஞ்ச ஒரு நல்ல நண்பன் அவனுக்கு கிடைச்சான். அந்த ஃப்ரெண்ட் யாருன்னு நாம இப்ப பாக்கலாமா? இந்த செடிகளுக்கும் பூக்களுக்கும் நடுவுல நடந்து போகிறதுக்கு சந்தோஷமா இருக்கு. ஹாய், எவ்வளவு அழகா இருக்கு! இங்கிருந்து பார்க்க அழகா இருக்கு. எனக்கு மட்டும் நீச்சல் தெரிஞ்சா குளத்தோட இந்த கரைக்கு போயிடுவேன். என்ன இந்த பாறை திடீர்னு ஆடுது! இல்ல எனக்கு அப்படி தோணுதா? ஐயோ, பூமி ஆடுது, பூமி ஆடுது! யாராவது என்ன காப்பாத்துங்க! ஏய், பயப்பட வேண்டாம், பூமி எல்லாம் ஒன்னும் ஆடல. நீ யாரு? நான் ஒரு பாவமான ஆமை. நீ என் மேலதான் ஏறி நின்னுட்டு இருந்த. இல்ல, நான் ஒரு பாறை மேலதான் ஏறி நின்னுகிட்டு இருந்தேன். அது ஒன்னும் பாறை இல்ல, என்னோட ஓடு பாறை மாதிரி தெரியும். நிஜமாவா? சரிதான், இவ்வளவு நேரம் நான் உன் மேலதான் நின்னுகிட்டு இருந்தேன். நண்பா, பறந்து போயிடுச்சு, நீ வெளியே வா. பறந்து போயிடுச்சா? அவ எப்பவும் என்ன பயமுறுத்துக்கிட்டே இருப்பா. என்னோட எதிரிங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த ஓடு இருக்கு. என் தலைய உள்ள இழுத்துக்கிட்டு இந்த ஓட்டுக்குள்ள நான் ஒளிஞ்சுப்பேன். உன்னோட வித்தை ரொம்ப அழகா இருக்கு. நானே இருந்தா கொலைப்பேன், இல்லனா ஓடி போய் ஒளிஞ்சுப்பேன். உன்ன மாதிரி எல்லாம் என்னால ஓட முடியாது. நான் ரொம்ப மெதுவாதான் போவேன். என் மேல இருக்கிற இந்த ஓடுதான் எனக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு. என் கூட வா, நம்ம குளத்துக்குள்ள போலாம். நான் இங்கே நின்னா அந்த பருந்து மறுபடியும் என்ன பிடிக்க வரும். தமாஷ் பண்ற, நான் நீர்ல நிலத்துல ரெண்டுலயுமே வசிப்பேன். இந்த இது என்னோட பரிசு.